நம்ம எல்லாருமே பியூமாங்கிற ஒரு பிராண்ட் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பிக் கேட் வந்து ஜம்ப் பண்ற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட பியூமாஸ் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம மனிதர்கள் கூட இயற்கையாவே நடந்து போகக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்கு. அதுதான் டாரஸ் டெல் பெயின் நேஷனல் பார்க், சிலே. சொன்னா நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய வைல்டு கேட்ஸ் சாதாரணமா நம்ம கூட நடந்து வரும். ஒரு 3 பெரிய கிரானைட் டவர்ஸ், அது மவுண்டைன் ரேஞ்சா இல்ல ராக் ஃபார்மேஷனா அப்படின்னு எந்த இலக்கணமே இல்லாம கிட்டத்தட்ட தரையில இருந்து ஸ்கை வரைக்கும் நிற்கும் அந்த இடத்துல. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டம் இருக்கும். அந்த நேஷனல் பார்க்ல கிரேட் கிளேசியர் அப்படிங்கிற கிளேசியர் ஒரு விதமான ஐஸ்பர்க் உருவாக்கும். கிட்டத்தட்ட அவ்வளோ ப்ளூவிஷா இருக்கும். காரணம், அது 1000 ஆஃப் இயர்ஸ் ஆன கம்ப்ரஸ்ட் ஐஸ் ஆன ஐஸ்பர்க். ஸோ அவ்வளோ இன்டென்ஸா ப்ளூ கலர்டா இருக்கும். நீங்க அந்த நேஷனல் பார்க்கோட உச்சியில இருந்தீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய விண்டு மட்டும் 120 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வரும். ஒரு ஃபுல்லி லோடு ட்ரெக்க கூட அதை அசைச்சு பார்த்துரும். அந்த 3 கிரனைட் டவர்ஸ்லையும் காண்டருங்கிற ஒரு மிகப்பெரிய பறவை, கிட்டத்தட்ட ஒரு சைடு ரெக்கையே 10 அடி இருக்கும். கற்பனை பண்ணி பாருங்க, அவ்வளோ பெரிய பறவைகள் அந்த 3 கிரனைட்டையும் வட்டமிட்டு. இந்த என்டையர் நேஷனல் பார்க்கை சுத்தி வரக்கூடிய சர்க்கியூட்டை டபிள்யூ சர்க்கியூட்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட 5 டேஸ் ஆகும் இந்த சர்க்கியூட்டை முடிக்கிறதுக்கு. கிளேசியர்ஸ், கிரனைட் டவர்ஸ், பெரிய பெரிய டர்காஷ் லேக்ஸ், கூடயே நடந்து வரக்கூடிய பியூமாஸ், இதெல்லாம் கவர் பண்ணி 0 மொபைல் சிக்னல்ல இந்த சர்க்கியூட்டை முடிக்கிறதே ஒரு பெரிய அட்வென்ச்சர். ஸோ நீங்க இந்த டாரஸ் டெல் பெயின் நேஷனல் பார்க் போகணும்னு விரும்புனீங்கன்னா ஐடியல் டைம் ஆஃப் விசிட் வந்து அக்டோபர் டு மார்ச். அந்த டைம்ல நீங்க பிளான் பண்ணி போனீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும்.